ஹாய் ஆல், நாங்கள் காட்டன் ஃபேப்லேருந்து எங்கே கிளம்புனோம்னா தமுக்க மைதானத்துக்கு பின்னாடி ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. சரி, இதுக்காகலாம் தனியாக வர முடியாது, நம்ம அப்படியே பார்த்துட்டு போயிடலான்ட்டு நேராக வந்துட்டோம். என்ன எக்ஸிபிஷன்னா ரோபோட்டிக் பேர்ட்ஸோட எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு போனோம். என் பையன் எங்கே பயப்படுவானோ அழுகுவானோ நினச்சி போனோம். பட் அவன் நல்லா என்ஜாய் பண்ணி விளாண்டான். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்துச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதுகளுக்கு நல்ல ஒரு ஃபன்னாக இருக்கும், மெமரபுளாக இருக்கும். அது மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்குனே தனியாக நிறைய ஃப்ரேம்ஸ் வச்சுருக்காங்க. அப்துல் கலாம் ஐயா அந்த மாதிரிலாம் நிறைய ஃப்ரேம்ஸ் வச்சுருக்காங்க. கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். யானை அந்த மாதிரி நிறைய பேர்ட்ஸ் இருந்தது. பின்னாடி எக்ஸிபிஷனும் போட்டிருந்தாங்க as usual. அவனை காமி வசிமா என்னது ஆத்தி நான் இல்லப்பா இல்லப்பா.